நல்லா கிளாஸ் எல்லாம் எப்படி போச்சு? ரொம்ப நல்லா போச்சுமா, ஜாலியா இருந்துச்சு. அம்மா பொரிட்டோ எனக்கு தெரிஞ்சு சின்னபியா இருக்கிறது ரொம்ப ஜாலியா இருக்கும்னு நினைக்கிறேன். என்ன மன்னிச்சிர சாஸ்கே. வரிச்சலா, இன்னைக்கு ஃபர்ஸ்ட் டைம் அகாடமி போனல, கிளாஸ் எல்லாம் எப்படி போச்சு? ரொம்ப நல்லா போச்சுமா, ஜாலியா இருந்துச்சு. அம்மா பொரிட்டோ எனக்கு தெரிஞ்சு சின்னபியா இருக்கிறது ரொம்ப ஜாலியா இருக்கும்னு நினைக்கிறேன். என்ன மன்னிச்சிர சாஸ்கே.